திரு எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில் இருந்தவர். அவருடைய காலங்களில் நடக்கும்போது இந்த திமுக என்ன சொல்லிச்சுங்கிறது தான் அவர் கேள்வி எழுப்புறார். எங்க திரு மா சுப்பிரமணியன் அவர்கள் இது அரசியல் செய்ய வேண்டாம்ன்றார். எனக்கு ஒன்றும் புரியல. அரசியல்ங்கிறது என்னது? எனக்கு அரசியல்ங்கிறது கெட்ட வார்த்தை. எனக்கு இன்னும் போட்டு கொடுக்குறதா? அது என்ன அவமரியாதையான வார்த்தை? அரசியல் தானே செய்யணும். அரசியல்வாதி தானே எல்லாருமே. திரு மா சுப்பிரமணியன் அரசியல்வாதி இல்லையா? இல்லை அரசியல் செய்யாதீங்க அப்படின்னா இதில் போட்டு கொடுக்காதீங்க, இதில் கோல் சொல்லாதீங்க, இதில் புறம் பேசாதீங்கிற மாதிரி எனக்கு ஒன்றும் புரியவே இல்லை. அரசியல் கட்டாயமாக செய்வாங்க. எப்படி செய்யாமல் இருப்பாங்க? அரசியல் செய்ய முயற்சி பண்ணா போயிடுறாங்க. அது மக்கள் சொல்றாங்க. அது வேற விஷயம் வச்சுக்கோங்க. தட் இஸ் செப்பரேட் கேஸ். அதுக்கு நான் உங்களுக்கு சொல்லி அதுக்கு உங்களுக்கு தமிழில் கொடுத்துற மேட்ரு. இங்க என்ன திரு எடப்பாடி பழனிசாமி ஆட்சி நிர்வாகத்தில் இருந்தவர். அதனால சொல்றாரு, எங்களை என்ன சொன்னீங்கன்னு சேர்த்து கேட்கிறார். எங்க கவர்மெண்ட்ல ஏதாவது நடந்தா என்னங்க செஞ்சீங்கன்னு கேட்கிறார். அப்ப எப்படி சொல்லாம இருப்பாங்க?